ஒரு பிறந்த நாள் விழா என்றால் அது எழுச்சியாகவும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் தானே இருக்க வேண்டும். ஆனால் இந்த அரங்கம் என்னவோ தொடக்கத்திலிருந்து நெகிழ்ச்சியாக மட்டுமே இருக்கிறது. அதற்கு ஒரு காரணம் உண்டு. நான் ஒரு தலைவனை சந்தித்தால் எனக்குள் ஒரு வியப்பும் சிலிர்ப்பும் வரும். ஆன்மீக சிந்தனை கொண்ட நண்பர் அரங்க ராமலிங்கம் போன்றவர்கள் ஒரு துறவியை, ஒரு உண்மையான துறவியை சந்தித்தால் ஒரு பக்தி வரும். நெடுநாட்களுக்கு பிறகு நாம் நம் சகோதரனை சந்தித்தால் நெகிழ்ச்சி வரும். அந்த நெகிழ்ச்சி எனக்கு, எங்களுக்கு, உங்களுக்கு இருக்கிறது என்பதுதான் தலைவர் பெற்றிருக்கிற மிகப்பெரிய வெற்றி என்று நான் கருதுகிறேன். ஒரு பழைய நிகழ்விலிருந்து நான் என் உரையை தொடங்குகிறேன். சரியாக 50 ஆண்டுகளுக்கு முன்னால் 2 இளைஞர்கள், ஏறத்தாழ 17-16 வயது, மிதிவண்டியில் ஒன்றாக வருகிறார்கள். அங்கே இருந்த காவல்துறை நண்பர் ஒருவர் அவரை நிறுத்தி, அப்போதெல்லாம் மிதிவண்டியில் இருவர் போனால் அது சட்டப்படி குற்றம், டபுள்ஸ் என்று சொல்லுவார்கள். அவர் 2 பேரையும் அழைத்து கொண்டு காவல் நிலையத்துக்கு போகிறார். 1000 விளக்குக்கு அருகிலே இருக்கிற காவல் நிலையம். அங்கே போய் அந்த மிதிவண்டியை ஓட்டி கொண்டு வந்தவரை பார்த்து, உங்கள் பெயர் என்ன என்று கேட்கிறார். சொன்னவுடன் குறித்து கொள்ளுகிறார். உங்கள் அப்பாவின் பெயர் என்ன சொல்கிறார், குறித்து கொள்ளுகிறார். உங்கள் அப்பா எங்கே வேலை செய்கிறார்? தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கிறார். தலைமைச் செயலகத்தில் என்ன வேலை செய்கிறார்? முதலமைச்சராக இருக்கிறார். எழுதியவன் பேனாவை போட்டு ஆடி போய்விட்டார். முதலமைச்சரின் மகனா நீங்கள்? இது நடந்த நிகழ்வு. நீங்கள் சொல்லுகிற இந்த பண்பாடெல்லாம் அவருக்கு அப்போதே இருந்திருக்கிறது என்பதற்கான அடையாளம். ஒருவேளை நாம் கவனிக்க தவறி இருக்கலாம், அவருக்கு அப்போதே இருந்திருக்கிறது. அந்த பண்பாட்டின் தொடர்ச்சியும் நீட்சியும் தான் இன்றைக்கு 3 பெயர்களை சொல்லுகிறேன். நேற்று வரைக்கும் நம் யாருக்கும் அந்த பெயர்கள் தெரியாது. இன்று அந்த பெயர் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. ஒரு பெயர் பிரியா, இன்னொரு பெயர் திவ்யா, 3வது பெயர் தர்ஷினி. நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த அந்த 3 பிள்ளைகளையும் அருகில் அழைத்து தட்டி கொடுத்து அந்த பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அப்பாவை போல என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் பாருங்கள், ஒரு நாட்டில் மக்கள் ஒரு தலைவனை சகோதரனாய், தந்தையாய் பார்க்கிற காலம் வந்திருக்கிறது என்பதால் தான் இந்த விழா நெகிழ்ச்சியாய் இருக்கிறது. ஏனென்றால் நந்தலாலாவிடத்திலே சொன்னேன், உங்கள் பேச்சு அழகு. அதற்கு காரணம் அந்த பேச்சு உண்மையாய் இருந்தது, வேறொன்றுமல்ல, உண்மையாய் இருந்தது. அத்தனை பேரிடத்திலும் அந்த உண்மை உணர்வு இன்றைக்கு இருக்கிறது. அந்த பிள்ளைகளை அவர் தட்டி கொடுத்து நம்முடைய அன்புமிகு அமைச்சர் நாசர் அவர்கள் ஆவடிக்கு அருகிலே இருக்கிற அந்த நரிக்குறவர் காலனிக்கு போய் முதலமைச்சரோடு பேசி அந்த காணொலி காட்சியை அவர்களிடத்திலே காட்டுகிறார்கள். அந்த பிள்ளைகளெல்லாம் கை தட்டி அசைத்து முதலமைச்சரோடு பேசுகிறார்கள். அங்கே இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், வந்தால் நாங்கள்லாம் மகிழ்ச்சி அடைவோம். வர்றேன் என்று சொல்லிவிட்டு கேட்கிறார், வந்தால் சாப்பாடு போடுவீங்களா என்று கேட்கிறார். அவர்கள் சிரித்து மகிழ்கிறார்கள். இப்படி ஒரு காட்சி, இப்படி ஒரு காலம் வந்திருக்கிறது, அந்த காலத்தில் வாழ நமக்கு வாய்த்திருக்கிறது என்கிற மகிழ்ச்சி தான் முதல் மகிழ்ச்சி. ஆனால் இவையெல்லாம் தனி மனித பண்புகள். இவற்றை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் ஒருவரை எடை போட முடியாது. நமக்கு இருக்கிற அன்பு, நமக்கு இருக்கிற பாசம் காரணமாக அந்த தனி மனித பண்பில் நாம் நிகழ்ந்து போகிறோம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன் நம்முடைய தலைவரை, தளபதியை, முதலமைச்சரை இன்றைக்கு நாமும் நாடும் வாழ்த்துகிறோம் என்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கின்றன. மிகச் சிலவாக அரசு சார்ந்த, சமூகம் சார்ந்த சில செய்திகளை மட்டும் நான் சொல்லி உரையை நிறைவு செய்வேன். ஒன்று, இன்றைக்கும் நேற்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற செய்திகளைத்தான் நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் செய்தித்தாளிலே பார்த்திருப்பீர்கள். நம்முடைய அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ராசா அவர்களும் தில்லியிலே ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரியை பார்த்து ஒரு மனுவை கொடுக்கிறார்கள். நம்முடைய பத்திரிகைகள் அது எதற்கென்று கூட போடவில்லை. அது ஒரு பக்கம். என்ன மனு என்றால், 2009 தமிழ்நாட்டில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. துறைமுகத்திலிருந்து மதுரவாயலுக்கு வருகிற ஒரு மேம்பால திட்டம். நம்முடைய துணை மேயர் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார். நாடு எதிர்பார்க்கிறது. அந்த திட்டம் 2009 தொடங்குகிற போது மொத்தம் 19 கிலோமீட்டர், 1815 கோடி ரூபாய் செலவில் திட்டமிடப்பட்ட அது 2009 நம்முடைய தலைவர் முதலமைச்சராக இருந்தபோது பிரதமர் மன்மோகன் சிங் அடிக்கல் நாட்டினார். 2013 அது முடிந்திருக்க வேண்டும்.
2011 நம்முடைய ஆட்சி முடிகிற போது 15% வேலைகள் முடிந்து விட்டன. ஆனால் 10 ஆண்டுகள் அது தொடராமல் அப்படியே தூண்களாக நிற்கின்றனவே. அவை தூண்கள் அல்ல, நம்முடைய வரி பணம் என்கிற உணர்வு நமக்கு வர வேண்டாமா? மறுபடியும் அது தொடங்கப்படுகிறது. அந்த திட்டம் நிறைவேறுமானால் துறைமுகத்திலே இருந்து மதுரவாயல், அதுவும் கோயம்பேட்டுக்கு வந்து சேர்வதற்கு 2 மணி நேரமாகும் என்றால் அந்த மேல் அடுக்கு பாலம் வந்துவிட்டால் 20 நிமிடங்களில் வந்துவிடலாம். கனரக இயந்திரங்கள் எல்லாம் அந்த வாகனங்கள் அதில் வந்து விடுவதால் போக்குவரத்து நெரிசலும் குறையும். இதை எதற்காக அந்த அரசு செய்யவில்லை? ஏன் இந்த அரசு மறுபடியும் எடுத்து செய்கிறது? ஒவ்வொரு அரசினுடைய செயல்பாடுகளிலும் அதனுடைய தன்மை இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஊடகங்களுக்கு, நம்முடைய செய்தியாளர்களுக்கு மிகுந்த அன்போடு தான், கோபத்தோடு தான் நான் அதை சொல்ல வேண்டும். என்ன செய்திருக்கிறார்கள்? இன்றைக்கு ஒரு மாலை ஏடு இங்கே எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டது. முதல் பக்கத்தில் என்ன படம் வந்திருக்கிறது? நானும் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களும் அதை பற்றித்தான் பேசி கொண்டிருந்தோம். என்ன படம் வந்திருக்கிறது? சிறையிலே இருந்து வெளியே வந்திருக்கிற ஒருவருக்கு பொன்னாடை போர்த்துகிற படம். அது அவ்வளவு முக்கியமா நாட்டுக்கு? அவர் தியாகம் செய்துவிட்டு சிறைக்கு போனாரா? அவர் அல்லது மிகப்பெரிய மொழி போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு போனாரா? நம் கட்சி தொண்டனை அவமானப்படுத்தி அவருக்கு கட்சி தொண்டன் மீது கை வைத்தால் என்ன நடக்கும் என்பதை தலைவர் உணர்த்திய காட்சி அது. அந்த படம் முதல் பக்கம் வருகிறது. 7வது பக்கம் 8வது பக்கத்தில் இந்த மதுரவாயல் துறைமுகம் மேலடுக்கு பால திட்டத்திற்காக நம்முடைய அமைச்சரும் துணை பொதுச் செயலாளரும் போய் பார்த்த படம் பின்னால் வருகிறது. அந்த படத்துக்கு கீழே குறிப்பில் கூட பல கோரிக்கைகளுக்காக காசிமுத்து மாணிக்கம் சொன்னார், அந்த கோரிக்கையை கூட இந்த பயல்களுக்கு போட தெரியவில்லையா என்று கேட்டார். யார் ஒருவரையும் ஒரு குறிப்பிட்ட ஏட்டையும் குறை சொல்லுவதற்காக நான் சொல்லவில்லை. நீங்கள் அதிமுகவுக்கு முன்னிடம் தந்தீர்கள், எங்களுக்கு தரவில்லை என்பதற்காக சொல்லவில்லை. அதிமுகவுக்கு நீங்கள் எந்த இடம் தந்தாலும் இனி அது நிலைக்காது. அவர்களே ஆன்மீக சுற்றுப்பயணம் போய்கொண்டிருக்கிறார்கள். எந்த இடம் தந்தாலும் நிலைக்காது. நாம் சொல்லுவது மக்கள் திட்டங்களுக்கு முதலிடம் தாருங்கள், திமுகவுக்கு அல்ல. மக்களுக்கான திட்டங்களுக்கு முதலிடம் தாருங்கள். சிறைக்கு போய் வந்தவர்களுக்கு இறுதி இடம் கூட தேவையில்லை, வேண்டுமானால் கொடுத்து விட்டு போங்கள், அவ்வளவுதான். இப்படி ஒவ்வொன்றையும் நான் நினைத்து பார்க்கிறேன். 2344 கோடி மதிப்புள்ள கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் நம் ஆட்சியிலே தான் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது சீர்காழிக்கு பக்கத்தில் மன்னங்கோயில் என்கிற ஒரு ஊரில் மன்னார்சாமி கோயிலில் 4 சிலைகள் 40 வருடங்களுக்கு முன்னால் காணாமல் போய்விட்டன. அந்த 40 வருடங்களுக்கு முன்னால் காணாமல் போன சிலைகள் ஒரு குருக்கள் குருமூர்த்தியா இல்லை, சூரியமூர்த்தி தான், சூரியமூர்த்தி வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நண்பர்களே, குருக்கள் வீடுகளில் தான் இருக்கும். நீங்கள் தேட வேண்டிய இடம் அதுதான். நமக்கு யார் மீதும் கோபம் இல்லை. அதே குருக்களுக்கு கொரோனா காலத்தில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருக்கிறார். அவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்ததும் நம்முடைய அரசு தான். அவர்கள் தோட்டத்தில் இருந்து திருடப்பட்ட சிலைகளை கண்டுபிடித்ததும் நம்முடைய அரசு தான். நீங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி பார்க்கலாம். பொறுப்பேற்கிற நாள் மே 7ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 36,000. இன்றைக்கு அது 70. 36,000க்கும் 70க்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கிறது. பொதுவாக மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு மருத்துவரைத்தான் அமைச்சராக போடுவார்கள். பொன்முடி அண்ணன் அவர்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு சமூக மருத்துவரை அதற்கு அமைச்சராக்கிய புத்திசாலித்தனத்தால் இன்றைக்கு நாடு அந்த பயனை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் நம்முடைய அமைச்சரவர்களை பார்க்கிற போது ஒரே ஒரு வரி மட்டும்தான் சொன்னேன், அதுவும் உரிமையோடு சொன்னேன். மாசு அப்படியே இருக்கீங்கன்னு சொன்னேன், வேற எதுவுமே சொல்லலை. அப்படியே என்றால் எப்படியே தெரியுமா? மாவட்ட செயலாளராக இருந்தபோது எப்படி இருந்தீர்களோ அப்படியே அல்ல, பகுதி செயலாளராக இருந்தபோது எப்படி இருந்தீர்களோ அப்படி அல்ல. நான் சொன்ன அப்படியே என்பது எந்த காலத்து அப்படியே என்பது எனக்கும் அவருக்கும் தெரியும். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நானும் அவரும் முதலில் சந்தித்துக் கொண்டது ஒரு சிறைச்சாலையிலே தான். நான் பொடா சட்டத்தின் கீழ் உள்ளே இருந்தேன். திமுக ஆட்சியில் ஒரு மறியல் செய்து விட்டு வந்தார். அன்றைக்கு ஒரு திமுக தொண்டனை நான் பார்த்தேன். அப்படியே இருக்கிறீர்கள் என்பதுதான் இந்த ஆட்சிக்கும் அவருக்கும் நமக்கும் பெருமை தருகிற செய்தி. அவர் எளிமையாக இருக்கிறார் என்பது வியப்பில்லை. ஏன் தெரியுமா? முதலமைச்சரே எளிமையாக இருக்கிறார், அப்புறம் அமைச்சர் எளிமையாகத்தானே இருக்க வேண்டும். அமைச்சரே எளிமையாக இருந்தால் பிறகு நாம் எளிமையாகத்தானே இருக்க வேண்டும். எளிமையாக இருப்பது என்பது மக்களுக்காக இருப்பது. அடிப்படையில் எளிமையாக இருப்பது என்பது மக்களுக்காக இருப்பது.
அந்த மக்களுக்காக இருப்பது என்பதில் நம்முடைய நண்பர்கள் சொன்னது போல இன்றைக்கு மருத்துவ கல்லூரிகளில் உயர் சிறப்பு படிப்புகளில் 50 விழுக்காடு இடத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் நம்முடைய எல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் நம்முடைய தலைவரினுடைய பணிவு, தலைவரினுடைய குணம், தலைவரினுடைய பெருந்தன்மை இவைகளை எல்லாம் வைத்து ஒரு வரலாறு மதிப்பிடாது. இந்த ஆட்சி காலத்தில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் வரலாற்று ஆசிரியர்கள் அதனை மதிப்பிடுவார்கள். இன்றைக்கு 50 விழுக்காடு இடம் எங்கிருந்து வந்தது? நம்மிடம்தான் இருந்தது. 2017 வரைக்கும் 100 விழுக்காடு இடங்கள் நம்மிடம்தான் இருந்தன. அதற்கு பிறகு அந்த 100 விழுக்காட்டில் 50 விழுக்காடு அரசு மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்டது. நீங்கள் அந்த திட்டத்தை எண்ணி பார்க்க வேண்டும். நண்பர்கள் மிக சரியாக சொன்னார்கள். திராவிட மாடல் என்றால் என்ன என்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். 100 இடங்களில் 50 விழுக்காடு அரசு மருத்துவர்களுக்கு கொடுக்கப்படுகிற போதுதான் அரசு மருத்துவர்கள் மேலே வருகிற நேரத்தில், அரசு மேலே வருகிற நேரத்திலே தான் மக்கள் நன்மை பெறுவார்கள். அதனை எடுத்துக்கொண்டு விட்டார்கள். பிறகு நீதிமன்றத்திற்கு போய் தடை விதித்தார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்தில் வாதாடி நம்முடைய முதலமைச்சருக்கு, நம்முடைய கட்சி தலைவர்களுக்கு, வாதாடி இருக்கிற நண்பர் வில்சன் போன்றவர்களுக்கு நாம் நன்றியை இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும். இந்த பெயரை எல்லாம் கவனமாக குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் வாதாடி அதனை பெற்றிருக்கிறார் என்பது இயல்பானது அல்ல. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக்கொண்டுதான் நான் பேசுகிறேன். இது இடைக்கால தீர்வுதான். நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்றால் இது இடைக்கால தீர்வுதான். இந்த தீர்வு இடைக்கால தீர்ப்பாக இருக்கலாம், ஆனால் நம் முதலமைச்சர் நிரந்தரமான முதலமைச்சர் என்பதால் அதை பெற்றுத் தருவார் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட அரசு திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதில் அவர் காட்டுகிற கவனம், நீங்கள் ஒன்றை எண்ணி பார்க்கலாம். கொரோனா ஒன்றும் தானாக போய்விடவில்லை. அதற்காக நாம் எடுத்த முயற்சிகள் அத்தனை எளிமையானவை அல்ல. நான் ஒரு கூட்டத்திலே கூட சொன்னேன், நம்முடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திற்கு உள்ளே நுழைந்த போது கூட ஏற்படாத பெருமை கோயம்புத்தூர் இஎஸ்ஐ மருத்துவமனையில் கவச உடையை அணிந்து கொண்டு கொரோனா வார்டுக்குள் நுழைந்த போது நமக்கு ஏற்பட்டது. அதுதான் மக்களுக்கான ஒரு அமைச்சாக, மக்களுக்கான ஒரு அரசாக இருக்கும். இந்த செய்திகளை எல்லாம் நாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு எண்ணி பாருங்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டில் 11 கிலோ தங்கம் எடுக்கப்படுகிறது. ஏழைகள் 11 கிராம் தங்கம் பார்க்க முடியாத ஒரு நாட்டில் 11 கிலோ அவ்வளவுதான் என்று கருதி விடாதீர்கள். அப்படியெல்லாம் ஏமாந்து விடக்கூடாது. எடுத்திருப்பது என்று நான் சொன்னேனே தவிர அவ்வளவுதான் அவரிடம் இருக்கிறது என்று நினைக்கிற அளவுக்கு நாம் அப்பாவிகளாக இருக்கக்கூடாது. 11 கிலோ தங்கம். இன்றைக்கு மூன்றாவது செய்தியை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். அவருடைய தனிமனித பண்பு, அவருடைய அரசின் ஆற்றல். மூன்றாவதாக நம்முடைய தோழர் மனுஷபுத்திரன் சொன்னது போல அரசியலில் அவருடைய இணக்கமான போக்கு, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது பல ஆண்டுகளாக என்று சொன்னார். அரசியலில் அவருடைய நகர்வு எப்படி இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிட்டதாக கொண்டாடுகிறார்கள் இல்லையா? புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்கள், அது பெரிய வெற்றியா இல்லையா என்று புரியும். எந்த இடத்துல அவர்கள் வீழ்ந்தார்கள் சமாஜ்வாதி கட்சி என்பதும் புரியும். இந்த மாதம் வந்திருக்கிற உண்மை ஏட்டில் நண்பர் மஞ்சை வசந்தன் அவர்கள் அதனை புள்ளி விவரங்களோடு தந்திருக்கிறார். நான் நினைவிலிருந்து சொல்லுகிறேன். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி பெற்ற வாக்குகளும் இப்போது பெற்ற வாக்குகளும், அன்றைக்கு சமாஜ்வாதி கட்சி பெற்ற வாக்குகளும் இப்போது பெற்ற வாக்குகளும் வெறும் 3 ஆண்டு இடைவெளி. 2019 அவர்கள் பெற்றிருக்கிற வாக்குகளின் எண்ணிக்கை சதவீதம் 49.98. 2019 49.98. இப்போது இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்றிருக்கிற வாக்குகளின் அளவு 41.23. ஏறத்தாழ 7% குறைந்திருக்கிறது. சரி, சமாஜ்வாதி கட்சி 2019 அவர்கள் பெற்றிருந்தது வெறும் 11%. இன்றைக்கு அது 39%. இதனை தாண்டி இன்னொன்றை சொல்ல வேண்டும். 2 கட்சிகளுக்கும் இடையில் இருக்கிற அந்த வேறுபாடு வெறும் 12% இருக்கிறது. இப்போது 32, பிஜேபி 41. 9% விழுக்காடு தான் வித்தியாசம். ஆனால் இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் சேர்ந்து வாங்கியிருக்கிற வாக்குகளின் சதவீதம் 15%. 2க்கும் இருக்கிற வேறுபாடு வெறும் 9%. காங்கிரசும் பகுஜன் சமாஜும் பிரித்த வாக்குகள் 15%. ஒருவேளை அவர்களுக்குள் புரிதலும் கூட்டணியும் ஏற்பட்டிருக்குமானால் அங்கே யோகி ஆதித்யநாத் மறுபடியும் முதலமைச்சராக வந்திருக்க முடியாது. சமாஜ்வாதி கட்சி தான் வந்திருக்க வேண்டும்.
இதுதான் உண்மையான ஒரு செய்தி. தமிழ்நாட்டில் அப்படி பிளவுகளை ஏற்படுத்தி விடலாம் என்று பார்க்கிறார்கள். நண்பர் திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக நம்முடைய திராவிடர் கழகம் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்திலே அவர் வெளிப்படையாக சொன்னார். எங்கள் துணை பொதுச் செயலாளர் சிங்கராயர் அந்த கூட்டத்தில் இருந்தார். என்ன சொன்னார் என்பதை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்து விடுகிறேன். என்ன சொன்னார் தெரியுமா? என்னையும் அவர்கள் அணுகினார்கள். உங்களுக்கு எல்லா செலவுகளையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எல்லா செலவுகளையும். கூட்டணியிலிருந்து மட்டும் வெளியே வந்து விடுங்கள். சீமான் பேசுவதைப் போல நீங்களும் எங்களை திட்டி பேசுங்கள். புரிகிறதா? யார் எங்கே இருக்கிறார்கள், யாருடைய ஆளாக இருக்கிறார்கள்? இன்றைக்கும் தமிழ்நாட்டுக்குள் அவர்கள் உள்ளே வர முடியாமல் எது தடுக்கிறது என்றால் திராவிட சித்தாந்தம் தடுக்கிறது. திராவிட கருத்தியல் இந்த மண்ணில் வேரூன்றி நிற்பதால் அவர்களால் உள்ளே வர முடியவில்லை. வாசலில் காத்திருக்கிறார்கள். மத வெறியும் மூட நம்பிக்கையும் சாதிய ஆதிக்கமும் வாசலில் காத்திருக்கிறது. எது தடுக்கிறது? திராவிடம் தடுக்கிறது. என்ன செய்கிறார்கள்? இந்த திராவிட சுவரை தகர்த்தாலன்றி இந்த தமிழ்நாட்டின் எல்லைக்குள் போக முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் எதிர் நின்றால் ஒரு நாளும் திராவிடத்தை தகர்க்க முடியாது. ஆரியமா திராவிடமா என்று கேட்டால் இந்த மண்ணில் மிக சாதாரணமானவன் கூட திராவிடம் தான் என்பதை தெளிவாய் சொல்லுவான். நமக்கு இருக்கிற வலிமை என்ன தெரியுமா? அவர்கள் எல்லோரையும் பக்திமானாக்கி விட்டால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஏற்கனவே 99 விழுக்காடு பக்திமான் தான். எங்களைப் போல கருப்பு சட்டை போட்டிருக்கிறவன் எண்ணிக்கையில் குறைவு. ஆனாலும் நாம் எப்படி வெற்றி பெறுகிறோம்? அவன் திருப்பதி கோயிலுக்கு போய்விட்டு வந்து, தஞ்சாவூர் கோயிலுக்கு போய்விட்டு வந்து, நாகூர் பள்ளிவாசலுக்கு போய்விட்டு வந்து, வேளாங்கண்ணிக்கு போய்விட்டு வந்து உதயசூரியனுக்குத்தான் தமிழ்நாட்டில் வாக்களிக்கிறான் என்பது அதன் செய்தி. அரங்கராமலிங்கம் ஆன்மீகவாதி தானே. உதயசூரியனை தவிர வேறு எதற்கும் வாக்களிக்க மாட்டோம் தமிழ்நாட்டில். எனவே ஆரியமா திராவிடமா என்று கேட்டால் திராவிடம்தான் வெல்லும். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? சில கைக்கூலிகளை நியமித்து தமிழா திராவிடமா என்று மோத விடுகிறார்கள். தமிழை மறைத்தது திராவிடம் என்கிறார்கள். தமிழை உயர்த்தி பிடித்ததே இந்த மண்ணில் திராவிடம்தான். திராவிடம் இல்லை என்றால் ஏது தமிழ் உணர்ச்சி? திராவிடம் தமிழ் 2000 ஆண்டு கால இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கிறது. அதனை மக்களிடம் எடுத்து சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம். அறிஞர் அண்ணாவினுடைய உரை, அவரை தொடர்ந்து வந்த நம்முடைய தலைவர்களினுடைய பேச்சும் எழுத்தும் எத்தனை பேரை எழுச்சி கொள்ள செய்தது? இந்த மேடையில், இந்த அரங்கில் அதற்கு சாட்சியாக ரத்தமும் சதையுமாக எத்தனை பேர் இருக்கிறோம்? முரசொலி படித்து தமிழ் கற்றேன் என்று தானே வைரமுத்து இன்றைக்கும் சொல்லுகிறார். வைரமுத்துவை விட அழகான தமிழை நீ எழுதி விடுவாயா? நண்பர்களே, அது வைரமுத்து அல்ல. கண்ணதாசனாக இருந்தாலும், எங்கள் பாட்டன் பாரதிதாசனாக இருந்தாலும் திராவிட இயக்க உணர்வுகளால் தமிழ் உணர்வு பெற்றவர். எனவே தமிழ் உணர்வை இந்த மண்ணில் நிலைநிறுத்திய இயக்கம் திராவிட இயக்கம். என்ன செய்கிறார்கள் என்றால், ஆரியமா திராவிடமா என்று கேட்டால் தாங்கள் வெல்ல முடியாது என்று அறிந்து தமிழா திராவிடமா என்று சிலரை வைத்து கேட்க வைக்கிறார்கள். நாம் உரத்து சொல்லுவோம், தமிழும் திராவிடமும் எங்கள் உயிர். எங்கள் தலைவரே தெளிவாக சொல்லிவிட்டார். அதற்கு மேல் விடை சொல்ல முடியாது. தமிழ் எங்கள் உணர்வு, திராவிடம் எங்கள் அரசியல். திருக்குறள் போல அவர் சொன்ன வரி. தமிழ் எங்கள் உணர்வு, திராவிடம் எங்கள் அரசியல். எங்களிடம் தமிழும் உண்டு. திராவிடம் என்றால் சமூக நீதி, திராவிடம் என்றால் பெண் விடுதலை, திராவிடம் என்றால் பகுத்தறிவு. திராவிடம் என்பது நாடுகளை குறிக்கிற சொல் அல்ல. திராவிடம் என்பது பழைய மொழி குடும்பத்தோடு நின்று போகிற சொல் அல்ல. திராவிடம் என்பது ஒரு சமூக நீதி என்னும் கருத்தியலை குறிக்கிற சொல். அதனால்தான் நண்பர்களே, நானும் மனுஷபுத்திரனும் கரடியாய் கத்தினாலும் எடுபடுமா? ஆனால் மேடையில் முதலமைச்சர் அவ்வப்போது திராவிடத்தை சொல்லும் போதுதான் எதிரிகளுக்கு எரிகிறது. ஒரு திருமண வீட்டில் போய் இனிமேல் இது சீர்திருத்த திருமணம் மட்டுமில்லை, திராவிட திருமணம் என்கிறார். எரிகிற எண்ணெய் நெருப்பில் அவர்களுக்கு எண்ணெய் ஊற்றியது மாதிரி இருக்கிறது. திராவிடத்தை ஏன் சேர்த்து சேர்த்து நம்முடைய அன்பு தளபதி தலைவர் சொல்லுகிறார் என்றால், நாங்கள் மனித நேயமுடையவர்கள், உலகை நேசிக்கிறவர்கள், ஆனால் தமிழர்களின் உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவர்கள், தமிழர்களுக்காக பாடுபடுகிறவர்கள். எங்களிடம் தமிழா திராவிடமா என்று கேட்காதீர்கள். தமிழர்களும் நாங்கள், திராவிடர்களும் நாங்கள். யாரேனும் திராவிடத்தை எதிர்த்து பேசினால் நீங்கள் ஆரிய கைக்கூலிகள் என்பதை புரிய வைத்தவரும் நம்முடைய தலைவர் தளபதிதான். அவருடைய குணத்துக்காக, அவருடைய அரசின் நகர்வுகளுக்காக, அவருடைய அரசியல் திறனுக்காக வாழ்த்துவோம். வாழ்வார், வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் வழக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.